Hi friends, welcome to Ecdial. இன்றைக்கி ஒரு சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூலிங்கே பற்ற மாட்டேங்குது அப்படின்னு போய் பார்த்தேன். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசியினுடைய பைப்பில் எந்தளவுக்கு பிஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு, அதாவது எந்தளவுக்கு உள்ளே பிஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2, 3, அதுக்கப்புறம் ஒரு ரெடியூசர் ஜாயிண்ட்டு. இந்த மாதிரி பிஞ்ச் ஆகிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஏசியில் கூலிங் வர்றதும் கம்மியாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு கரண்ட் பில் எக்கச்சக்கமாக வரும். ஏசியினுடைய லைஃப் சீக்கிரமாக போயிருங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி ஏசி டெக்னீஷியனாக இருந்தாலும் கஸ்டமராக இருந்தாலும் பார்த்துங்க, இந்த மாதிரி பெண்ட் அடிக்கும்போது கையில் மடக்காமல் பெண்டர் டூல் வச்சு பயன்படுத்த சொல்லுங்கள். மோஸ்ட்லி பெண்டர் டூல் அப்படிங்கிறது இது வந்து பெண்டர் டூல் ஒரு டைப்பு, அல்லது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டைப்பான பெண்டர் டூல், அல்லது இது மாதிரி ஒரு பெண்டர் டூல் இருக்குது. இப்போ நான் இது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்கிறேன். டியூப் இப்போ பாருங்க, நம்ம இந்த பெண்டர் டூலில் நான் உள்ளே விட்டுட்டேன். ஓகேங்களா? இப்போ நான் இந்த இடத்துக்கு பெண்ட் பண்ணணும். இந்த இடத்துல நான் பெண்ட் பண்ணுறக்கு உங்களுக்கு தெரியும், நான் உள்ளே ஸ்ப்ரிங் விட்டுருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சே ஆகலை, நீட்டாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இதை கழட்டிக்கலாம். இது ஒரு டைப்பான பெண்டரு. ஓகேங்களா? இது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நான் இது வேஸ்ட்டு முடிஞ்சு, கஸ்டமர் வேணால் புதுசே மாற்றிடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நான் இதை வச்சு இது பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? பிஞ்ச் ஆகலை. ஆனால் இந்த இடத்துக்கு பாருங்கள், நம்ம கையில் மடக்கணும்னு வச்சுங்க, இந்த மாதிரி தான் பிஞ்ச் ஆயிருன்னா பைப்பு கேஸ் உள்ளே போகாது, ப்ராப்ளம் வரும். ஆனால் பெண்டர் டூல் வச்சிங்கன்னா ப்ராப்பராக இருக்கும், அல்லது ஸ்ப்ரிங் பெண்டர் வச்சிங்கன்னா கூட ப்ராப்பராக இருக்கும். ரெண்டில் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம், அந்த இடத்த பொறுத்து. ஓகேங்களா? முடிஞ்சால் வந்து பெண்டர் டூல் யூஸ் பண்ணுங்கள், அக்யூரேட் பெண்டு கிடைக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, மறுபடியும் நேர் பண்ணால் நேர் ஆகாது. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நேர் பண்ணணும்னா ஸ்ப்ரிங் விட்டு நம்ம நேர் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பைப்பையும் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணால் மட்டுமே, அதாவது ஒரு ஏசி இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த பைப்லேயும் கேர் எடுத்தால் மட்டும்தான் ஒரு ஏசியினுடைய லைஃப் அதிகமாக கிடைக்கும். இது ஏசி இன்ஸ்டால் பண்ணும்போது கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ உங்களுடைய ஏசி ஏதாவது இந்த இடத்துல இந்த மாதிரி பிஞ்ச் ஆகி இருக்கிற மாதிரி ஏதாவது தெரியுதா அப்படின்னு பாருங்கள். அப்படி இருந்தால் உடனே வந்து ஒரு பக்கத்தில் இருக்க உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டெக்னீஷியனை கூப்பிட்டு இந்த மாதிரி பிஞ்ச் ஆகிருக்குங்க, அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அல்லது உங்களுடைய ஏசி வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறாங்கன்னா இதை வந்து இந்த மாதிரி பண்ணாத தம்பி, இது மாதிரி பண்ணி கொடுத்துருங்க, நீட்டாக வந்து பெண்டர் வச்சு பயன்படுத்துங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். இதன் மூலம் உங்களோட ஏசி லைஃப் அதிகமாக கிடைக்கும். தேங்க்யூ.